கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேச விரும்புகிற ஒரு வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். நீங்கள் மற்றவர்கள் மேல் படுகிற இரக்கம், மற்றவர்களுக்கு பாராட்டுகிற இரக்கத்தை கர்த்தர் உங்களுக்கு பாராட்டுவார். நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் கர்த்தர் உங்களுக்கும் அளப்பார். பாருங்கள், மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு எண்ணமே இருக்காது. கஷ்டப்படுவங்களுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் எண்ணமே இருக்காது. ஆனால் கர்த்தர் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நிச்சயம் நடக்காது. கர்த்தர் கொடுப்பார், கொடுத்தவைகளுக்கு கணக்கு கேட்பார். நான் உனக்கு இவ்வளோ ஆசீர்வதிச்சேனே, இந்த ஆசீர்வாதத்தை வைத்து நீ என்ன பண்ணன்னு சொல்லி கர்த்தர் உனக்கு கேட்பார். என்ன பதில் சொல்லுவோம் நம்ம இன்னைக்கு? பரலோகத்துக்கு ஒரு நாள் நீங்களும் நானும் ஒரு நாள் இங்கே மரித்து பரலோகத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போகும்போது கர்த்தர் கேட்கும்போது நம்ம என்ன கணக்கு சொல்லுவோம்? இன்றைக்கி நீங்கள் மற்றவர்கள் மேல் பாராட்டுகிற இரக்கம் அங்கே உங்களுக்கு கை கொடுக்கும். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மீண்டும் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனையுமே நாங்கள் துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோமப்பா. இரக்கமுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க, மற்றவர்களுக்காக தயவு பாராட்டுகிறவர்களாக நாங்கள் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. நாளை இந்த கரத்தில் கொடுக்குற தேவைகளை சந்திங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த சித்தம் இந்த நாளில் எங்கள் வாழ்க்கையில் பூர்ணமாக நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஒருவேளை இதுவரைக்கும் உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னாலும், இனி இந்த ஈகை குணத்தை உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. கர்த்தரிடத்தில் கேளுங்க. அநேகருக்கு இரக்கம் பாராட்டுங்க, அநேகரை வாழ வைங்க. நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அதே அளவினால் கர்த்தர் உங்களைக்கும் அளந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.